இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, பொதுவாகவே குழந்தைகளுக்கு ஏற்படுற காய்ச்சல், தடுமல், இருமல் இப்படியான நோய்களுக்கு கட்டாயமாக மருந்துகள் கொடுக்கணுமா, எந்த விதமான நோய்களுக்கு மருந்து கொடுக்கணும், எதுக்கு மருந்து கொடுக்காம கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணி பார்த்து அதுவாகவே தானாக குணமடைகிறதுக்கு விடலாம், இப்படியான டீட்டெயில்ஸை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது நாம் தெரிஞ்சிருக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஃபீவர்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஃபீவர் என்ன சொன்ன போனோம்னா என்னென்னா, இது ஒரு நோய் அறிகுறி. பொதுவாகவே இது எந்த நிலைமையில் ஏற்படும்னா, நம்மளோட உடம்புக்குள்ள ஏதாவது பெத்தோஜன்ஸ், அதாவது நோயை ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது பொருட்களோ இல்லாட்டி ஏதாவது உயிரங்கிகளோ நம்மளோட உடம்புக்குள்ள வருமாக இருந்தால் நம்மளோட உடம்பு என்ன செய்யும்னா, அதோட வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்காக நம்மளோட பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இதனால் ஏற்படுற இந்த விளைவு தான் ஃபீவர்னு சொல்லலாம். பொதுவாகவே ஃபீவர் வைரல் இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லைன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாலேயோ ஏற்படக்கூடியதாக காணப்படும். பொதுவாகவே இன்னொரு நிலைமைகளில் இந்த ஃபீவர் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படின்னா வேக்சின் கொடுத்ததுக்கு அப்புறம், அதாவது இம்யூனைசேஷன், குழந்தைகளுக்கு தடுப்பு மருந்து கொடுத்ததுக்கு பிறகு ஒரு ஃபீவர் ஒன்று வரும். இதுக்கான ரீசன் என்னென்னா, பொதுவாகவே இந்த தடுப்பு மருந்துகளில் உயிர்ப்பு நிலை குன்றப்பட்ட பாக்டீரியாக்களோ இல்லாட்டி வைரஸோ இருக்கும். அதாவது அதோட வீரியம் குறைஞ்ச பாக்டீரியா இல்லை வைரஸ் இருக்கும். இதை குழந்தைகளோட உடம்புக்குள்ளே செலுத்தும் போது என்ன செய்யும்னா, நிப்பிடனம், அதாவது அந்த பிள்ளைகளுடைய இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பொதுவாக இதனால தான் வேக்சின் வழங்கப்படும். இந்த வேக்சின் கொடுத்ததுக்கு அப்புறமா வர ஃபீவரை சொல்லுவோம் போஸ்ட் வேக்சினேஷன் பைரக்சியாண்டு. ஸோ இந்த ஃபீவரையும் கட்டாயமாக டெம்பரேச்சர் அதிகமாக ஆகுமாக இருந்தால் இதை கட்டாயமாக ட்ரீட் பண்ணக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே நாம் எப்போ இந்த ஃபீவருக்கு மருந்து கொடுக்கணும்னு கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஃபீவரை நீங்கள் ட்ரெக் பண்ணுறதுக்கு குழந்தையோட பாடி டெம்பரேச்சரை அடிக்கடி பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் டெம்பரேச்சரை தெர்மோமீட்டர், டிஜிட்டல் தெர்மோமீட்டரோ இல்லாட்டி மேனுவலான தெர்மோமீட்டர் மூலமாகவோ செக் பண்ணும்போது டெம்பரேச்சர் 100 ஃபாரன்ஹைட்டை விட கூடுதலாக இருக்குமாக இருந்தால், அப்படி இல்லாட்டி 39 டிகிரி செல்சியஸை விட உடல் வெப்பநிலை கூடுதலாக இருக்குமாக இருந்தால் குழந்தைக்கு கட்டாயமாக என்ன செய்யணும்னா, நீங்கள் பெரசிட்டமால் சிரப்பை குழந்தையோட பாடி வெயிட்டுக்கு ஏற்ற போல கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த பெரசிட்டமால் சிரப் 15 மில்லிகிராம் per கிலோகிராம் என்ற அடிப்படையில் தான் குழந்தைக்கு வழங்கப்படும். அப்படி உங்களுக்கு ஈஸியாக கால்குலேட் பண்ணணும்னா, உங்களோட குழந்தை 10 கிலோகிராம் இருக்காக இருந்தால் அதை நீங்கள் என்ன செய்யலாம்னா 0.625 மில்லி லிட்டரால் பெருக்கி விட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு 6.25 மில்லி லிட்டர் வரும். இதே போல் உங்களோட குழந்தையோட பாடி வெயிட்டுக்கு எத்தனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன அந்த மில்லி லிட்டர் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா டிரெக்டாகவே எத்தனை மில்லி லிட்டர் கொடுக்கணுன்றது வரும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒவ்வொரு 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தையின் வெப்பநிலை நான் சொன்ன டெம்பரேச்சரை விட இன்க்ரீஸ் ஆகுமா இருந்தால் கட்டாயமாக கொடுக்கணும். அடுத்ததாக குழந்தைகளுக்கு குறைந்த அளவு, மிக குறைந்த அளவும் பேராசிட்டமால் கொடுக்கக்கூடாது, மிக அதிக அளவான அளவும் பேராசிட்டமால் கொடுக்கக்கூடாது. குறைந்த அளவாக கொடுக்கும்போது காய்ச்சல் சரியாகாது, அதிகமான அளவு கொடுக்கும்போது ஈரலில் பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படும். அடுத்ததாக காய்ச்சல் வரப்போகுது என்று சொல்கிறதுக்காக எப்போவுமே மருந்து கொடுக்காதீங்க. காய்ச்சல் வந்த பிறகுதான், அதாவது அந்த ஃபீவர் டெம்பரேச்சர் அதிகமாகினதுக்கு அப்புறமா தான் மருந்து கொடுப்பீங்களாக இருந்தால் ஃபீவர் கண்ட்ரோலாக இருக்கும். அடுத்தது இந்த ஃபீவரால் ஃபிட்ஸ் வர குழந்தைகளுக்கும் அந்த ஃபிட்ஸ் வராமல் தடுக்கக்கூடியதாக காணப்படும். அடுத்ததாக நாம் தெரிஞ்சிருக்க வேண்டியது என்னென்னா, கோஃப், இருமலுக்கு கட்டாயமாக மருந்து தேவையா இல்லையா? இருமல்ன்றதும் நம்மளோட உடம்பால் காட்டப்படுற ஒரு சிம்டம்ஸ் தான். அதாவது நம்மளோட ரெஸ்பிரேட்டரி ட்ராக், சுவாச பாதையில் ஏதாவது தொற்றுகள், அதாவது நுண்ணங்கிகள் ஏதாவது நம்மளோட சுவாசப்பாதை, பாக்டீரியாவாக இருக்கலாம், வைரஸாக இருக்கலாம், அது நம்மளோட சுவாசப்பாதைக்குள்ளே போகுமா இருந்தால் அதை வெளியேற்றதுக்காக நம்மளோட உடம்பால் செய்யப்படுற ஒரு செயல்முறை தான் இந்த இருமல். பொதுவாகவே வைரஸால் ஏற்படுற இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு பொதுவாகவே 2 கிழமைகள் வரையும் அந்த இருமலை நாம் பொதுவாகவே பார்க்கலாம். அதாவது இருமலுக்கு மருந்து கொடுக்காம அந்த 2 கிழமைக்குள்ளேயே அது சரியாயிடும். சில வேளைகளில் பாக்டீரியாக்களால் ஏற்படுற ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனால ப்ரோன்கைட்டிஸ் சொல்லப்படுற பிரச்சனைகள் ஏற்படும். ஈவன் அது வைரஸால கூட ப்ரோன்கைட்டிஸ் ஏற்படலாம். இவ்வாறு நிலைமை 2 கிழமைக்கு அதிகமாக இருக்குமாக இருந்தால், அப்படி இல்லைன்னா மூச்செடுப்பதில் சிரமம், அப்படி இல்லாட்டி மூச்செடுக்கும் போது ஏதாவது சவுண்டாக இருக்குது, அடுத்தது இருமும் போது மஞ்சள் கலரில் சளி வரக்கூடியதாக இருக்கிறது, அதிகமாக சளி வாரது, இப்படியான பிரச்சனைகள் இருக்கும்போது கட்டாயமாக அந்த இருமலுக்கு நீங்கள் மருந்து எடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஆனால் 2 கிழமைக்கு குறைந்த ட்ரை கோஃப், அதாவது வறண்ட இருமலாக இருக்குமா இருந்தால் பொதுவாகவே எந்த மருந்துகளும் குழந்தைகளுக்கோ பெரியாக்களுக்கோ தேவையில்லை. பொதுவாகவே இதை குணப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம்னா, அதாவது உங்களோட குழந்தைகள் மூச்செடுப்பதற்கு சிரமமாக இருந்தால் கொஞ்சமாக ஒரு பிலோ ஒன்று போட்டு குழந்தையோட தலையை கொஞ்சமாக உயர்த்தி வைக்கக்கூடியதாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹியூமிடிஃபயர்னு சொல்லுவாங்க, அதாவது வலியை ஈரமாக்கக்கூடிய அந்த மெஷின்ஸ் இருக்கும், அந்த ஆவியாகி போகிறது, அதை நீங்கள் உங்களோட ரூம்ஸில் வச்சிங்கன்னா
ரூம் ட்ரை ஆகிறத தடுக்கலாம். ஸோ அதனால் அந்த ட்ரை காஃப் வர இஷ்யூஸையும் குறைக்கக்கூடியதாக காணப்படும். அடுத்தது குழந்தைகள் இருக்கிற ரூமில் ஸ்மோக் பண்ணுறது, அதிகமான புகைகள் வாரது, டஸ்ட் அதிகமாக இருக்கிறது, இப்படியான சுச்சுவேஷன்ஸில் கூட இந்த குழந்தைகளுக்கு ட்ரை காஃப் வாரது இன்னும் அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக ஃபேனை குழந்தைகளுக்கு நேராக வைக்கிறதால கூட குழந்தைகள் அந்த சுவாச பாதை ட்ரை ஆகிறதுனால கூட அந்த ட்ரை காஃப் என்று சொல்லப்படுற அந்த கோஃப் வாரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்படியான கோஃப்ஸுக்கு நீங்கள் நார்மலாக ஹோம் ரெமெடிஸோ இல்லைன்னா நான் சொன்ன அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே நார்மலாக 2 வீக்ஸில் இந்த இஷ்யூஸ் சரியடையக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையான விளக்கம் என்னென்னா, தேவையில்லாமல் டாக்டர்ஸ்கிட்ட காட்டி ஆன்டிபயோட்டிக் அவங்களாவே கேட்டு வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பிள்ளைகள் அதாவது சளிக்கு மருந்தாங்க, சளி அதாவது டாய்லெட்டுக்கு போகும்போது சளி போகணும், இருக்கிற சளி அவ்வளோ போகணும், இப்படியே நம்ம சொல்லி டாக்டர்ஸ் மேலே ஃபோர்ஸ் பண்ணி சில அம்மா என்ன செய்வாங்கன்னா மருந்துகள் வாங்கக்கூடியதாக இருக்கும். இப்படி தயவு செய்து மருந்துகளை கேட்டு வாங்காதீங்க. ஸோ டாக்டர்ஸ் ஆன்டிபயோட்டிக் தேவைன்னா உங்களோட குழந்தையோட பீடியாட்ரிஷியன் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இல்லைன்னா மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து விட்டுருங்க. எதையும் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கேட்காதீங்க. இதனால் என்ன நடக்கும்னா, ஆன்டிபயோட்டிக்கை தேவையில்லாமல் யூஸ் பண்ணும்போது குழந்தைகளுக்கு ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஃபியூச்சரில் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பொதுவாகவே இப்படி ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் என்னென்னா, ஒரு ஆன்டிபயோட்டிக்கை நீங்கள் தொடர்ந்து குழந்தைகளுக்கு கொடுப்பீங்களா இருந்தால் சரியான முறையில் கொடுக்காம விட்டா, இல்லாட்டி கொடுத்துட்டு ஒரு 2 days கொடுக்கீங்க, 2 days ஃபீவர் சரியாகுது, இல்லைன்னா சளி சரியாகுது, சரியானதுக்கு அப்புறமா நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இப்படியான நிறைய பிரச்சனைகளால் ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக ஃபியூச்சரில் குழந்தைக்கு வரக்கூடியதாக காணப்படும். அடுத்ததாக முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதுனால குழந்தைகளுக்கு சளி டாய்லெட் போகும்போது போகும்போது நிறைய அம்மா மாதிரி ஒரு தவறான எண்ணம் கொண்டு வச்சிருக்கிறாங்க. பொதுவாக பார்க்க போனீங்கன்னா, ஆன்டிபயோட்டிக் கொடுத்ததுக்கு பிறகு குழந்தைக்கு டயரியா அதாவது வயிற்றில் போகிறது, இல்லாட்டி வயிற்றில் போகும்போது சளி போகிறதுக்கான ரீசன் என்னென்னா, அந்த ஆன்டிபயோட்டிக்கோட ஒரு சைடு எஃபெக்ட்னு சொல்லலாம். அதை சொல்லுவாங்க ஆன்டிபயோட்டிக் அசோசியேட்டட் கோலைட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த நிலைமை என்னென்னா, நம்மளோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற தேவையான பாக்டீரியாக்கள் பேலன்ஸும் ஹார்ம்ஃபுல் பாக்டீரியா தீமை பயக்கிற பாக்டீரியாக்களில் பேலன்ஸும் மாறுவதன் காரணமாக தான் இந்த வயிற்றோட்டம் இடம்பெறும். இந்த வயிற்றோட்டத்தை கிளியர் பண்ணுறதுக்காக என்ன செய்வாங்கன்னு திரும்ப இந்த ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா ப்ரோபயோட்டிக்ஸ்ன்னு சொல்லப்படுற மருந்துகள் கொடுக்கறதுனால இந்த டயரியாவை தடுக்கக்கூடியதாக காணப்படும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், இல்லாட்டி குழந்தைகளுக்கு வர ஏதாவது பிரச்சனைகள் இல்லை டவுட்ஸ் இருந்தால் கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.